குரட்டை குழந்தைகள்ல இயல்புக்கு மாறான ஒண்ணு. பொதுவா பெரியவங்க கிட்ட தான் இது காணப்படுது. சரி, ஒரு குழந்தை ராத்திரியில குரட்டை விட்டா அதுக்கு காரணம் இதுவா கூட இருக்கலாம். அடெனாய்டல் ஹைப்பர்ட்ராபி. அடெனாய்டல் ஹைப்பர்ட்ராபின்னா என்ன? இது டான்சில்ஸ் மாதிரி அடெனாய்ட்ஸுங்கிற கிளாண்ட்ஸ் இருக்கும். இது சுவாச பாதையில டான்சில்ஸ்க்கு பின்னாடி இருக்கும். ஒரு சில குழந்தைகளுக்கு இது பெருசா இருக்கலாம். அது சுவாச பாதையை அடைக்கும். குறிப்பா ராத்திரியில அந்த குழந்தை சுவாசிக்கும் போது அதோட வாய் திறந்து இருக்கும். இது எதுக்கு வழிவகுக்குன்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் எப்னியா சிண்ட்ரோம். ஒருவேளை உங்க குழந்தை ராத்திரியில குரட்டை விட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது குழந்தையோட வளர்ச்சியில பாதிப்பை ஏற்படுத்தும், முக அமைப்புல மாற்றத்தை ஏற்படுத்தும், அப்புறம் படிப்புல கூட பாதிப்பை ஏற்படுத்தும். தயவு செஞ்சு உங்க டாக்டரை பார்த்து உங்க குழந்தைய குணப்படுத்திக்கோங்க.